அனைவருக்கும் வணக்கம் இன்றைய தமிழரின் பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம்னா தமிழ்மொழியிலிருந்து ஆங்கிலம் திருடி கொண்ட ஒரு சொல்லத்தான் பார்க்க போகிறோம் தமிழ்மொழியிலிருந்து நிறைய சொற்களை ஆங்கிலம் திருடி கொண்டிருக்கு ஆங்கிலம் மட்டும் இல்லைங்க பிற மொழிகளும் தமிழ்மொழியிலேருந்து நிறைய சொற்கள் திருடி இருக்கு அப்படி ஆங்கிலம் திருடி கொண்ட ஒரு சொல்லத்தான் இந்த காணொலியில் நான் விளக்க போகிறோம் தான் தலைப்பை தமிழை திருடி ஆங்கிலம்னு வச்சுருக்கேன் அது என்ன சொல் என்று தானே யோசிக்கிறீங்க அது வேறு ஒன்றும் இல்லைங்க நம்ம அதிகம் பயன்படுத்தக்கூடிய மல்டிபிள் இந்த சொல்லு தான் இந்த மல்கின்ற சொல்லானது தமிழில் மல் என்ற சொல்லு திருடப்பட்டது அப்படியா மல் என்றால் என்ன என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம் மல் என்றால் பல்கி பெருகுதல் அதிகப்படுத்தல் விரிதல் என்று பொருள்படும் இந்த மல் என்ற சொல் பல்கி பெறுதல் என்ற பொருளை தமிழ்மொழியிலேயே பல சொற்களாக மாறி உணர்த்திருக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மல்லாந்து படுத்தல் அடுத்து மலர் அடுத்து மலை இந்த மல்லாந்து படுத்தல் இது கிராம வழக்கில் சொல்லப்படக்கூடிய ஒரு சொல் அதாவது ஒருத்தன் வானத்தை பார்த்து காலை விரிச்சி படுத்துருப்பாங்கள அதை தான் சொல்லுவாங்க ஏண்டா மல்லாந்து படுத்துருக்க அப்படின்னு சொல்லுவாங்க அதான் விரித்து படுத்துருத்தல் அடுத்து மலர் மலரானது மொட்டு அரும்பாகி அதன் பிறகு அது விரிதில்ல அதாவது பல்கி பெருகுதில்லை அதனால தான் அதுக்கு மலர் என்று சொல்லாச்சு அதாவது மல் கூட்டல் அர் அதனால தான் இதுக்கு மலர்னு பெறு வச்சாங்க அதே போல் மலை மல் கூட்டல் ஐ ஐ என்றால் ஆச்சரியம் நடத்தும் அது பல்கி பிறகக்கூடிய ஒரு இயற்கையின் ஆச்சரியம்தான் இந்த மலை அதுக்காகத்தான் இதுக்கு மலைன்னு பெற வச்சாங்க ஏன்னா மலையே ஆண்டுக்காண்டு வளரும் இயல்புடையது என்பது விஞ்ஞான நதியை கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று தமிழ் தமிழ்மொழியில் உள்ள ஒவ்வொரு சொல்லுக்களும் எவ்வளவு பெரிய பொருட்களை புதக்கி வைக்கப்பட்டிருக்கு இந்த மல் என்ற சொல்லாம் எப்படி இந்த மல்லாந்து அடுத்து மலர் அடுத்து மலை உருவாச்சோ அதே போல தான் ஆங்கிலமும் இந்த மல்டிப்பிழை உருவாக்கி கொண்டது இப்படி தமிழ்மொழியிலிருந்து பிற மொழிக்கு போன சொற்களை இனிவரும் காணொலிகளில் இன்னும் விளக்கிறேன் காத்திருங்க அது வரைக்கும் என்னுடைய பக்கத்தில் இணைஞ்சிருங்க விரைவில் வெறுசில படைப்போடு உங்களை சந்திக்கிறேன் என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன் தமிழ் எனது மூச்சு அது இருக்கும் வரை நானும் இருப்பேன் நன்றி